போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே ஜீவ சுகம் பெறராக நதியினில் நீ நீந்தவா. Hey guys, welcome to JBNY life. இன்றைக்கி நம்ம வந்து Rode VideoMicro ரிவ்யூ பண்ண போகிறோம் தமிழில். ஆல்ரெடி ஒரு ரிவ்யூ இங்கிலீஷ்லையும் பண்ணியிருக்கேன். தமிழ் வீடியோவும் இங்கிலீஷ் வீடியோவும் சேர்ந்து ஒரே நேரத்தில் தான் நான் பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பேன். இந்த இங்கிலீஷ் வீடியோ வந்து GoPro Hero 9 கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். அந்த Hero 9 இன்டர்னல் மைக், Hero 9 மீடியா மாட், அதோட வந்து இந்த VideoMicro மைக்கை வந்து நம்ம கம்பேர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு JBL லேவ் மைக். இந்த லேவ் மைக் ஆல்ரெடி நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கார்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ சாதாரண ஒரு லேவ் மைக்குக்கும் ஷார்ட் கன் நான் கேமரா மைக்குக்கும் எப்படி ஆடியோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்க ஆடியோ வந்து இந்த லேவ் மைக்லேருந்து தான் வருது. ஸோ இதுதாங்க இந்த நீங்கள் பார்த்துட்ருக்க Rode VideoMicro. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 5500க்கு அமேசானில் விற்குது. ஸோ நான் டிஸ்கவுண்ட்டோடு வாங்கினது பார்த்தீங்கன்னாக்கா 4900க்கு. அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். ஸோ இதுதாங்க அந்த மைக். ஸோ இதுதான் வின் மஃப்லர் ஆர் டெட் கேட்டுன்னு சொல்லுவாங்க. அது யூஸ்வலாக நான் செத்து போன மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. ஸோ இட்ஸ் கால்ட் அ டெட் கேட். ஸோ அதுலேருந்து வெளியே எடுத்திங்கன்னா we have the mic itself. பாக்ஸ் உள்ளே வரது பார்த்தீங்கன்னாக்கா இந்த TRS to TRS மேல் டு மேல் கேபிள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோல்ட் ஷூ மவுண்ட். இதை நீங்கள் கோல்ட் ஷூ மவுண்ட்டில் மாட்டிட்டு மைக்கை இது மேலே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டர்டியாக இருக்கலாமோன்னு தோணுது. ஆனால் ரொம்ப வளன்னு ஆடுது. மற்றபடி இந்த பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. மீன்ஸ் ஸ்க்ரூ பண்ணுறதுக்கும் அன்ஸ்க்ரூ பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்ட் வி ஹேவ் த மைக் இட் செல்ஃப், த Rode VideoMicro, வெரி காம்பேக்ட், அரவுண்ட் 48 to 50 grams தான் நினைக்கிறேன் இது. ஸோ மைக்கோட பில்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. பவுடர் கோட்டட் பிளாக் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் இட் ஃபீல்ஸ் வெரி சாலிட். இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னா 3.5 mm ஜாக் கொடுத்துருக்காங்க. ஒரு எண்டில் நீங்கள் இந்த TRS கேபிளை சொருவிட்டு இன்னொரு எண்டில் நீங்கள் உங்கள் DSLRலையோ இல்லை GoProலையோ நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாம், இல்லாட்டி vloggingக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரைட்னா இதோட ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது TRS இன்புட் ஆடியோ. இப்போ மைக்குன்னு தனி இன்புட் இருக்குது இல்லையா, அதில் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். நீங்கள் அதை ஃபோனில் போட்டிங்கனாலோ இல்லாட்டி லேப்டாப்பில் போட்டிங்கனாலோ இது உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, லேப்டாப் இப்போ லேட்டஸ்ட்டாக வர லேப்டாப்ஸ் அண்ட் தென் உங்கள் ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா TRRS பின் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இது TRSன்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒர்க் ஆகாது. பட் இன்னொரு கேபிள் ஒன்று விற்குது ரோடில் வந்து SC7 அப்படின்ட்டு ஒரு TRS to TRS பேட்ச் கேபிள்னு விற்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா 1000 and some சேஞ்ச் வருது. அதோட டிஸ்கிரிப்ஷனும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த கேபிள் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மைக்கை ஃபோன்லேயோ இல்லை உங்களுக்கு லேப்டாப்க்கு இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட் வில் டெலிவர் கிரேட் ஆடியோ குவாலிட்டி. ஸோ தட் செட் இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் வந்த காம்பனன்ட்ஸ். நான் ஆல்ரெடி இந்த இங்கிலீஷ் ரிவ்யூவில் அன்பாக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள், அன்பாக்சிங் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த லேவ் மைக்குக்கும் இந்த Rode மைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்துருவோமா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் ரூமில் ஏசியும் ஓடுது, ஃபேனும் ஆன் பண்ணியிருக்கேன். நல்ல விண்ட் நாய்ஸ் வருது ஃபேன்லேருந்து. ஸோ இப்போ என்னோடய 2 மைக்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். கேமரா மேலே பார்த்தீங்கன்னாக்கா Rode மைக்ரோஃபோன் வச்சுருக்கேன் என்னோடய DSLR கேமரா மேலே. அண்ட் தென் என்னோடய லேவ் மைக்லேயும் இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு.
நான் 2 ஆடியோவும் உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ why don't I just read something? ஓகே, நான் இப்போ சில கோட்ஸ்லாம் படிக்கிறேன். உங்களுக்கு நான் 2 மைக்கையும் மாற்றி காமிக்கிறேன். உங்களுக்கு ஆடியோ டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். Being able to tolerate the sound of your own voice in a video is probably the highest form of self-acceptance. Your dog doesn't know you can make mistakes. When you trip over him in the dark, he thinks you got up just to kick him in the head. April Fool's Day is the one day of the year when people critically evaluate news articles before accepting them as true. Okay, இப்போ ஃபேனோட நீங்கள் இந்த கோட்ஸ்லாம் கேட்டிங்க. இப்போ இன்னும் ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது. பட் நம்ம மைக் மேலே வந்து இந்த டெட் கேட் அந்த வின் மஃப்ளரை போட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் முன்னாடி கேட்ட ஆடியோக்கும் இந்த டெட் கேட் போட்ட ஆடியோக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்குன்னு, கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். லெட்ஸ் see how it comes. ஸோ நம்ம இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லேவ் மைக்குக்கும் ரோட் மைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்க, இப்போ ஃபேன் கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிருக்கு. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் சில கோர்ஸ்லாம் படிக்கிறேன். உங்களுக்கு இந்த லேவ் மைக்குக்கும் ரோட் மைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு உங்களுக்கு மாற்றி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். Do not touch would probably a really unsettling thing to read in a braille. Dog food could say it's any flavor it wants. You're not going to taste it. We do not check the refrigerator multiple times to find out the new food. We check to see if our standards have dropped enough to eat what was available. If a morgue worker dies, they still need to come into work one more time. ஓகேங்க, இந்த சில கோட்ஸ்லாம் நான் படித்தேன். உங்களுக்கு கீழே போட்டிருப்பேன். உங்களுக்கு எந்த மைக்லேருந்து சவுண்ட் வருது, வெதர் இட்ஸ் தி லேவ் மைக் ஆர் த ரோட் வீடியோ மைக்ரோ. இப்போ நம்ம ரோட் வீடியோ மைக்ரோவில் சின்ன சாங் டெஸ்ட் ஒன்று பண்ணிடலாம். இன்றைக்கி எஸ்பிபி அவர்களோட பிறந்தநாள். ஸோ அதை முன்னிட்டு ஒரு எஸ்பிபி பாட்டே பாடிடுவோம். போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதியினில் நீ நீந்தவா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதியினில் நீ நீந்தவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன். கேளாய் பூ மனமே, சங்கீதமேகம் தேன் சிந்தும் நேரம். ஓகே, இப்போ சாங் டெஸ்ட் பார்த்தீங்க. கொஞ்சம் ரொம்ப சுமாராக தான் பாடிப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிட்டார் டெஸ்ட்டையும் பார்த்துருவோமா? Okay guys, so we are coming to the end of the video. The Rode VideoMicro detailed review and test பார்த்துருப்பீங்க. I hope you like the video. So என்னோட சிங்கிங் அண்ட் கிட்டார்லாம் அவ்வளோவா பெரிய சிங்கர் அண்ட் கிட்டார் பிளேயர் கிடையாது, ரொம்ப சுமாராக தான் இருந்திருக்கும். ஸோ ஐம் சாரி அபவுட் தேட். ஸோ உங்களுக்கு எப்படி மைக் எப்படி அதை இன்புட் வாங்குதுன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் அதெல்லாம் பண்ணேன். ஸோ I'll see you guys in the next video. So until then, stay home, stay safe. இந்த சிச்சுவேஷன்ஸ்லாம் கொஞ்சம் நார்மலான அப்புறம் நம்ம மறுபடியும் மோட்டோ vloggingலாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். So I'll see you guys in the next video. Bye.